வணக்கம். அமுதம் கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சளி இருமலுக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. இது நம்மளுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் 1 டம்ளர் பால் எடுத்துருக்குறேங்க. காய்ச்சாத பால் 1 டம்ளர் எடுத்திருக்கேன். 1 டம்ளர் தண்ணி எடுத்துருக்குறேங்க. 1 ஸ்பூன் பனங்கற்கண்டு எடுத்துருக்கேங்க. பனங்கற்கண்டு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 7 பல் பூண்டு எடுத்துருக்குறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்துருக்குறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பாலை காய்ச்சிக்கலாங்க. இந்த 1 டம்ளர் பால் இதில் ஊற்றிட்டிங்க. 1 டம்ளர் தண்ணியும் இதோட சேர்த்துக்கலாங்க. 1 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் பாலுங்க. இதை நல்லா காய்ச்சணுங்க. காய்ச்சி இது நல்லா சுண்டாக காய்ச்சணும். காய்ச்சினதுக்கப்புறமா இது 1 டம்ளர் வர்ற அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கணுங்க. இப்போ இது கூட நம்ம பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ பால் நல்லா கொதிக்கட்டுங்க. பாலும் தண்ணியும் ஊற்றின உடனே பூண்டை சேர்த்துருங்க. பூண்டில் இருக்க எசன்ஸ் எல்லாமே அதில் நல்லா இறங்கணுங்க. இறங்கி பூண்டு நல்லா வெந்துருங்க. அதுக்காக தான் பூண்டை ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறதுங்க. இப்போ பால் நல்லா பொங்கி வருதுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ 2 டம்ளர் சேர்த்துருக்கோம். அது 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா 1 டம்ளர் வர்ற அளவுக்கு நல்லா காய்ச்சியாச்சுங்க. இப்போ இது கூட நம்ம மஞ்சள் தூளும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. லைட்டாக கொதித்த உடனே இதை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் இருக்கிற பூண்டு எல்லாமே நல்லா வெந்திருக்குங்க. இதை லைட்டாக அந்த ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், இது கரெக்டாக 1 டம்ளர் இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா காய்ச்சணுங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற பனங்கற்கண்டு 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறேங்க. அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி கண்டினியூஸாக 3 நாள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற சளி இருமல்லாம் சீக்கிரமாகவே சரியாயிடுங்க. இதில் பூண்டு சேர்த்துருக்கோம், அதனால் பூண்டு ஸ்மெல் வருமே எப்படி குடிக்கிறது அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். இதில் பூண்டு ஸ்மெல்லே வராதுங்க. நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.